என்னதாயா நடந்துக்கிட்டு இருக்கு? 1990 பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஃபோனே இல்லாமல் வளர்ந்தோம். பட்டன் ஃபோன் வந்துச்சு. பட்டன் ஃபோனில் மெசேஜ் இருந்துச்சு. அதுக்கடுத்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ரெண்டு வருஷத்தில் ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ், ஐஃபோன்ஸ், அதில் மெசேஞ்சர் யூஸ் பண்ண வச்சாங்க. ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், இன்றைக்கி அதையும் தாண்டி இன்ஸ்டாகிராம். நாளைக்கு இன்ஸ்டாகிராமையும் தாண்டி ஏதாச்சும் ஒன்று பெருசாக வரலாம். மேபி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்னாப்சாட். அடுத்தடுத்து என்னென்ன வரப்போகுதுன்னு தெரியல. ஒரு யூடியூப் சேனலில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், மதன் கௌரி. ஆமாம், அவர் சொல்லியிருந்தார். அவரோட வீடியோ இன்றைக்கி மார்னிங் தான் பார்த்தேன். உலகம் வந்து 3000 வருஷத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு. மேபி வரலாம் ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ். வந்துச்சுன்னா இப்போ இருக்க இந்த சூழ்நிலைகள் எதுவுமே அப்போதைக்கு இருக்காது. ஸோ எக்ஸ்ப்ளோர் யுவர் லைஃப்.